லைக் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபால்ஸ். ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபால்ஸ் நாங்கள் குளிச்சுட்டு வந்துட்டோம். இது அப்புறம் ஒரு குட்டைக்கு போக போகிறோம். நான் வந்து எங்கள் பிரதர்ஸோட வந்து கசின்ஸோட அவங்களாம் நான் அப்புறம் காட்டுறேன். ஸோ ஃபால்ஸில் பெருசாக வீடியோ எடுக்க முடியல, கூட்டமாக இருந்தேன். அந்த குட்டைக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்து அங்கே வீடியோ எடுக்க சும்மா பிரதர்ஸ் நான் காட்டுறேன். ஸோ அது இருக்கும். ஓகே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க போயிட்டுருவாங்க. அந்த குட்டை மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ வந்து இடமே பார்த்தீங்கன்னா இந்த கல்லாக இருக்குது. ரொம்ப கஷ்டம். அப்படியே என்ன சொல்கிறது, ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே நம்ம நடந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட நடந்து போனோம் அப்படின்னா ஒரு கூட்டமாக இருக்கும். நாங்கள் மேக்ஸிமம் ஆளுங்க வர மாட்டாங்க. அந்த ஃபால்ஸ் தெரிஞ்ச அளவுக்கு யாருக்கும் இந்த இடம் தெரியாது. ஆக்சுவலாக அந்த ஃபால்ஸ்க்கு வந்து நாராயணவன கோணை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே ஆந்திராவில் இருக்குது. சூப்பராக இருக்கும். இது வந்து நாங்கள் எப்படி சொல்கிறது, எங்களோட ரெகுலர் விசிட் பிளேஸ்ன்னு கூட சொல்லுவோம். அந்தளவுக்கு அதிகமாக என் கசின்ஸ் கூட வரும். முன்னாடி அண்ணன் ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. இடம் ரொம்ப மோசமாக இருக்குது. டைம் 9:30 ஆகிடுச்சா? வா காலைல நாங்கள் வீட்டில் 6:30 கிளம்பணும். சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். இதோ இங்கே தான் இருக்குது, பின்னாடி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்குதுலாம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். பிரதர்ஸ்லாம் வந்த உடனே நம்ம உள்ளே போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் நிறைய பேர் இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம். எதுக்காக நான் வந்து குதிச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் பயங்கரமாக இருக்குது, கூசுது பயங்கரமாக. ஸோ அதே ஒரு ஷேக்கிங்லேயே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மீன் கடிக்க மாட்டேங்குது. அதுதான் ஒரு ஷேக்கிங்லேயே இருந்தோம். அப்படியே அங்கே பாருங்கள், நம்ம அண்ணன் நம்ம தன்ராஜ் எல்லாம் இருக்காங்க பாருங்கள். வேறு லெவல் அந்த ஃபால்ஸு. என்னென்னா பிரச்சனை, மீன் அதிகமாக இருக்கும், காலை கடிச்சிக்கிட்டே இருக்கும் மீன். அங்கே பாருங்கள், அதை ஷேக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே இப்போ தான் மேலே இதெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ரொம்ப லேட் ஆகிடுச்சு, 10:30 ஆகிடுச்சு. நாங்கள் கிளம்பி ஒரு 1/2 மணி நேரம் ஆன மாதிரி கூட ஃபீல் ஆகல. ஆனால் டைம் சர்றன்னு போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ஃபீல்டு இருக்குது, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு எஃப்செட் இருக்குது, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு V3 இருக்குது. அப்புறம் இங்கே வேறு என்னென்னமோ வண்டி இருக்குது, அதெல்லாம் நம்மளது இல்லை. சவுண்டு தான் என்ஃபீல்டு. வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃப்ரை இங்கே இருக்குது. அப்புறம் இங்கே குழம்பு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போய் தம்பி இட்லி சாப்பிட்டு இருக்காங்களே, எல்லாம் அப்படியே லைனாக சாப்பிட்றாங்க. எனக்கு மட்டும் தட்டே வைக்கல யாரும், என்னை டீல விட்டாங்க.